கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவர் கொடுத்தால் மாத்திரம்தான் எதுவும் நம்முடைய கரத்தில் வருமே தவிர அவர் கொடுக்காத ஒன்றும் நமக்கு வேண்டாம். தேவ பிள்ளைகளே, அதில் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். நிச்சயமாக அப்படி ஒரு காரியம் வரும் என்று சொன்னால் தைரியமாக எனக்கு தேவையில்லை என்று சொல்லுங்கள். ஆமென். ஏனென்றால் நாங்கள் அப்படி சொன்னதினால் தான் என்னுடைய சாட்சியை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக தேவன் இந்த இடத்திலே நிறுத்தி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு தராதவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே சாபமாக இருக்கிறது. அதனால நமக்கு எங்க இருந்து ஆசீர்வாதம் வந்தாலும் அதை மிகுந்த எச்சரிக்கையோடு கூட அதை கவனமாக கவனித்து யாரிடத்தில் வருகிறது அந்த ஆசீர்வாதம், அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஏன்னா எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொண்டு புறமதஸ்தினர்கள் செய்வதை போல இஷ்டம் போல நாம் வாழ்ந்து கொண்டு எல்லா பாவங்களையும் பண்ணி கொண்டு போய் நாம் காணிக்கைகளை செலுத்துவதனாலோ வெள்ளியாக பணமாக பொன்னாக குவிப்பதனாலோ நாம் ஆண்டவரிடத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. அந்த சாபத்திலிருந்து நீங்கி போகவும் முடியாது. தேவனுடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் எப்படி வாழ்கிறோம், நம்முடைய உண்மை எப்படி இருக்கிறது என்பதை தேவனுடைய கண்கள் கவனித்து கொண்டிருக்கிறது. அங்கு ஆகான் செய்ததான அந்த இச்சித்ததான அந்த காரியத்தை, சாபத்தீடானதை அவன் எடுத்ததை யார் பார்த்தார்களோ இல்லையோ, இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதும் பார்க்கவில்லை, ஆனால் தேவனுடைய கண்கள் அதை பார்த்தது. ஆகவே ஆகான் மேலே சீட்டு விழுந்தது. இப்பொழுது யோசுவா 7வது அதிகாரம் 20வது வசனம் அங்கு ஆகான் சொல்லுகிறான் பாருங்க. அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். இன்னென்ன பிரகாரமாக செய்தேன்? 21 கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாலத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான். பாருங்க, இப்போ ஆகான் ஒத்துட்டான். பாருங்க, இச்சித்து எடுத்துக்கொண்டான். இச்சை, அதை இச்சித்து எடுத்துக்கொண்டான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பொருளை இச்சிக்கிறது, பிறரை இச்சிக்கிறது, பிறனுடைய மனைவியை இச்சிக்கிறது, பிறனுடைய கணவனை இச்சிக்கிறது. இன்றைக்கு என்னெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. எப்படி வேணாலும் வாழ்ந்து கொண்டு இதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்காமல் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் அந்தரங்க வாழ்க்கையை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய மனதிலே சிந்தையிலே வருகிற எண்ணத்தை கூட தேவன் கவனித்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இயேசு சொன்னார், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவ்வளவுதான் பாவம் செய்தாயிற்று என்று சொல்லுகிறார். ஸ்ரீயை இச்சையோடு பார்த்தாலே பாவம் என்று உன் சிந்தையை கவனிக்கிற தேவன், நீ சிந்தையில நீ இச்சித்திட்ட என்று சொல்லி கவனிக்கிற தேவன், நீ செய்கிற காரியத்தை பார்க்க மாட்டாரோ, கவனிக்க மாட்டாரோ, அவருக்கு தெரியாதோ? தேவன் எல்லாவற்றையும் காண்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சிந்தை எப்படி இருக்கிறது? சிந்தையிலே நீங்கள் இச்சிக்கிறீர்களா? நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? பாவத்தில் நிலைத்து கொண்டிருக்கிறீர்களா? அந்தரங்க பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பாவத்தை உங்கள் கணவன் பார்க்காமல் இருக்கலாம், மனைவி பார்க்காமல் இருக்கலாம், மற்றோர் பார்க்காமல் இருக்கலாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுக்கு அனுக்கிரக நாள். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும்படியாக தேவன் எச்சரிக்கிறார். இப்படிப்பட்ட சாபங்களுக்கெல்லாம் நீங்கள் விலக வேண்டுமானால், உங்கள் குடும்பம் விலக வேண்டுமானால், உங்கள் பிள்ளைகள் விலக வேண்டுமானால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து கிருபை நிறைந்த தேவனாய் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் மனம் திரும்புங்கள். அந்த ஆகானுக்கு என்ன நடந்தது? எல்லாவற்றையும் பள்ளத்தாக்கிலே அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனுடைய குடும்பத்தையும் கொண்டு போய் கற்கல்லே எறிந்து சுட்டெரித்து அவன் மேல் கற்குவியலாக குவித்தார்கள் என்று தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சாபம் நமக்கு வேண்டுமா? உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த சாபம் தொடர வேண்டுமா? உங்கள் குடும்பத்தை இந்த சாபம் தொடர வேண்டுமா? பாருங்கள், தேவன் தராத ஒன்றை நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய சாபமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தராத ஒன்றும் நமக்கு வேண்டாம். யோசித்து பாருங்கள், தேவன் தராத ஏதாவது உங்களிடத்திலே இருக்கிறதா? தேவன் கொடுத்த உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். தேவன் கொடுக்காத மற்ற எல்லா காரியத்தையும் வெறுத்து ஒதுக்குவீர்களானால் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருப்பீர்கள். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நீங்கள் மனம் திரும்பும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆகவே தேவன் கொடுக்காத ஒன்றும் நமக்கு வேண்டாம் என்று சொல்லுங்கள். தைரியமாய் நில்லுங்கள். நீங்க தேவனுடைய ஆலயத்தை கட்டி கொடுக்கிறதுனாலையோ, இல்லை தேவ பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுனாலையோ, ஏழைகளுக்கு நீங்கள் மனம் இறங்குறதுனாலையோ ஆண்டவர் உங்களை மன்னித்து விடுவார் என்று கனவு காண வேண்டாம்.
அப்படி நினைத்து கொள்ள வேண்டாம். அப்படி நினைத்து உங்களை நீங்களே வஞ்சித்து கொள்ளாதிருங்கள். இது சாத்தானுடைய ஆலோசனை. அந்த ஆலோசனைக்கு நீங்கள் செவி கொடுக்காமல் உங்கள் இருதயத்தை தேவன் பக்கமாய் திருப்புங்கள். தேவன் கொடுக்காத ஒன்றும் எனக்கு வேண்டாம். தேவன் எனக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ நான் அதிலே மகிழ்ச்சியாய் இருப்பேன். அது எனக்கு போதும். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், போதும் என்று மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, தேவன் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லலாமே. நீங்கள் அப்படி சொல்லலாமே, நாம் அப்படி சொல்லலாமே. ஆகவே தேவன் கொடுக்காதது எதுவும் நமக்கு சாபமாக இருக்கிறது. அடுத்ததாக வாசிங்க, தேவன் சொல்லாததை செய்தால் நமக்கு சாபம் வருகிறது. தேவன் சொல்லாத ஒன்றை செய்யும்படியாக இங்கு பாருங்க, ஆதியாகமம் 11வது அதிகாரம் 4வது வசனம் வாசித்து பாருங்கள். அங்க ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து நாம் பூமி மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அலாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள். பாருங்க, பூமி மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு தேவனுடைய திட்டம் என்ன, தேவனுடைய நோக்கம் என்ன? அதுக்கு விரோதமா இங்க பாருங்க சாத்தானுடைய ஆலோசனை பாருங்க. தேவன் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26வது வசனம் எடுத்துக்கூட வாசிக்கலாமே. தேவன் 1:26வது வசனமும் 28வது வசனமும் ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார்? நமது சாயலாகும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குமாக அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள். பாருங்க, அப்படிதான் ஆண்டவர் சொன்னார். அடுத்து 28 வாசிச்சு பாருங்க. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி. எவ்வளவு தெளிவாய் தேவன் சொல்றார், நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்ப வேண்டும். இதுதான் தேவ சித்தம். இதுதான் இயேசுன்னு சொன்னார். நீங்கள் புறப்பட்டு போய் உலகமெங்கும் போய் சகல ஜனங்களையும் எனக்கு சீஷராக்குங்கள். பழைய ஏற்பாட்டிலே 1வது அதிகாரத்திலே தேவன் இப்படி சொல்லியிருக்கிறார், நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள். இயேசு சொல்லுகிறார் மத்தேயு 28வது அதிகாரம் கடைசி வசனங்களிலே, நீங்கள் புறப்பட்டு போய் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் எனக்கு சீஷராக்குங்கள். அப்ப தேவனுடைய திட்டம் நீங்க பலுகணும், பெருகணும், பூமியை நிரப்பணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? பூமி மீதங்க நாம சிதறி போகக்கூடாது, ஒரே இடத்துல இருக்கணும். இது தேவ சித்தமே இல்லை. ஒரே இடத்துல இருக்கணும் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு எல்லாத்தையும் சகலமும் பொதுவாய் வைத்து அனுபவித்து ஒரே இடத்துல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர்களுடைய நாட்களில் எழுப்புதல் வந்தபொழுது அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் பார்க்கும்போது எல்லாம் ஒரே இடத்துல வைத்து எல்லாம் பொதுவாக வைத்து அனுபவித்து கொண்டிருந்தாங்க. எழுப்புதல் வந்துருச்சு, எல்லாம் நம்ம ஒரே இடத்துல இருப்போம். ஆண்டவர் என்ன செய்தார்? அடுத்தடுத்த அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது அவர்களை தேவன் சிதறி போக பண்ணினார். தேவ சித்தமே பூமி எங்கும் தம்முடைய ஜனங்கள் நிரம்பி இருக்க வேண்டும், பழுகணும், பெருகணும், நிரம்பணும். ஆனா இங்க சாத்தான் பாருங்க, 11 ஆதியாகமம் 11:4, நாம் பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு. சாத்தானுடைய தந்திரத்தை பாருங்க. சிதறி போயிடாம இருக்குன்னா ஒரே நகரத்தை கட்டுவோம், ஒரே இடத்துல நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்? குடியிருப்போம். வானத்தை அளவும் ஒரு கோபுரத்தை நம்ம என்ன செய்வோம்? கட்டுவோம். அப்படி ஒன்னா சேர்ந்து இவங்க என்ன செஞ்சிருக்கலாம்? தேவனுக்கு பலிபீடத்தை கட்டி இருக்கலாம். ஆனா இவங்க சொல்ற என்ன செய்யறாங்க? நமக்கு பேர் உண்டாக, தேவனுக்காக இவங்க ஒன்றையும் செய்யல, அவங்களுக்கு பேர் உண்டாகும்படி ஒன்றை கட்டினார்கள். ஆனால் அதுக்கு அடுத்து பாருங்க 11வது அதிகாரம் 8வது வசனம், கர்த்தர் அவர்களை பூமி மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். அல்லேலூயா. பாஷையை மாத்தி போட்டார். அங்கேயும் பாருங்க, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரே பாஷையா இருந்தது, இப்ப தேவன் பாஷையை சிதறி போக பண்ணினார். தேவன் சொல்லாததை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல சாபம் வரும். உங்களுக்கு பேர் உண்டாக நீங்க ஊழியத்தை செய்வீங்கன்னா, உங்களுக்கு பேர் உண்டாக, உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாக, உங்களுக்கு மகிமை உண்டாக, உங்க பெயர் பிரஸ்தாபத்துக்காக நீங்க ஊழியம் செய்வீங்கன்னு சொன்னா நிச்சயமாகவே அந்த இடத்துல தேவனுடைய கோபம் வரும். இந்த இடத்துல பார்ப்போம், தேவன் கோபம் கொண்டார் என்று சொல்லி. அது போல தேவனுடைய கோபம் வரும், தேவன் சிதறி போக பண்ணுவார். ஆகவே தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யாதபடி கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பெயர் பிரஸ்தாபப்படுத்தும்படி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் ஊழியம் செய்வீர்கள் என்று சொன்னால், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நானே வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி யாத்ராமம் 20:24 வாசிக்க முடியும். நீங்க அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நீங்கள் ஊழியம் செய்வீர்கள் என்று சொன்னால் தேவன் அந்த இடத்தை, அந்த ஊழிய
ஊழியத்தை, அந்த கூடாரத்தை, அந்த தொழிலை, அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவன் சொல்லாததை நீங்கள் செய்யாதிருக்கும்படி ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அடுத்ததாக, எதற்காக கர்ப்பம் அடைக்கப்படுகிறது? கர்ப்பம் அடைக்கப்படுகிறது ஒரு சாபம். ஆதியாகமம் 20வது அதிகாரம் 17-18. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தார். ஒரு ராஜா, அபிமெலேக்கு ஒரு ராஜா, அங்க ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொல்லுகிறான். அந்த ராஜாவுக்கு பயந்தது நிமித்தம், அங்கு தேவ பயம் இல்லாதது நிமித்தம் சொல்லுகிறான் தன்னுடைய மனைவியை சகோதரின்னு சொல்லுகிறான். ஆனால் அந்த அபிமெலேக்கு ராஜா அவளை தனக்கு மனைவியாக்கி கொள்ளும்படி அவன் கொண்டு வருகிறான். அந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். ஆனால் அவன் சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்படுகிறான். ஆனாலும் பிறனுடைய மனைவி அவன் எடுத்தது நிமித்தம் அங்கு ஒரு சாபம் வந்தது. கர்த்தர் அவன் வீட்டையும் அந்த தேசத்தாருடைய வீட்டில் இருக்கிற எல்லாருடைய கற்பங்களையும் கர்த்தர் அடைத்து போட்டார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய கற்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? எந்த இடத்துல நாம் தவறு செய்திருக்கிறோம்? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்றால், உபாகமம் 28வது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கவனித்து அதற்கு செவி கொடுத்து அதன்படி நடப்பீர்களானால் உங்கள் ஆடு மாடுகளிலே கூட மலடு இருப்பதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே மலடு இருக்கிறதா? இல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மலடு இருக்கிறதா? நீங்கள் ஊழியத்திலே இன்னும் பிள்ளைகளை பெற்றெடுக்கவில்லையா? ஆத்துமாக்கள் இன்னும் நிறைய வரவில்லையா? ஆத்துமாக்கள் இல்லாத சபையாக பல வருடங்களாக நம்முடைய சபையிலே ஒரு கர்ப்ப பிறப்பு இல்லாமல் இருக்கிறதா? கர்த்தர் அதை அடைத்து போட்டிருக்கிறாரா? எதினாலே என்று ஆராய்ந்து பார்ப்போம். என்ன காரியத்தினாலே? எந்த காரியத்தை நீங்கள் உங்களுக்கென்று எடுத்து வைத்து இருக்கிறீர்கள்? பிறனுடைய மனைவியை எடுத்தது நிமித்தம் அந்த ராஜாவையும் அந்த தேசத்தின் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து போட்டார். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா என்று சொல்லி உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கு அந்த காரியத்தில் இருந்து நாம் மனம் திரும்புவோம். பாருங்க, ஒரு வாழ்க்கையில யாருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம்? தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தான். புறஜாதியார்களை பற்றி பேசவில்லை. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வருகிற சாபத்தை குறித்து தான் நான் இப்பொழுது கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். அடுத்ததாக பாருங்க, கீழ்ப்படியாமையினாலே வருகிறதான சாபங்கள். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அதன் நிமித்தம் வருகிறதான சாபங்களை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். லோத்தினுடைய காரியத்தை பார்த்தோம். எப்படி கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் மனைவி உப்புத்தூண் ஆனால் சாபம் எப்படி வந்தது என்று பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களும் கூட பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் அவருடைய வாழ்க்கையிலே முறுமுறுப்பு. பாருங்க, எப்பொழுது பார்த்தாலும் தேவனை முறுமுறுத்து கொண்டே இருப்பார்கள். தேவனை எப்பொழுது பார்த்தாலும் தேவனை பரீட்சை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கடந்து வந்த பின்பு தேவன் அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறார். செங்கடலை இவர்களுக்காக பிளந்தார். சத்துருக்கள் முழுவதையும் செங்கடலிலே தேவன் அழித்து போட்டார். அதன் பின்பாக மாறாவை மதுரமாக மாற்றினார். 12 நீரூற்றுகள் 70 பேரீச்ச மரங்களை கர்த்தர் கொடுத்தார். மாறா மதுரமாக மாறினது. ஒரு கண்மலையினை அடிக்கப்பட்ட பொழுது அந்த கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 4வது வசனத்தை பார்த்தால், அவர்கள் போய் கானான் தேசம் சேரும் வரை அந்த ஞான கண்மலையும் அவர்களோடு கூட கடந்து சென்றதாம். அந்த தண்ணீரை அடித்த அந்த கண்மலையும் அவர்களோடு கூட கடந்து சென்றதாம். அந்த கண்மலை இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்படி அவர்கள் வாழ்ந்தும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில எதற்கெடுத்தாலும் முறுமுறுப்பு. எங்களுக்கு சாவதற்கு எகிப்திலே பிரேதக்குள்ளே இல்லை என்று சொன்னார். எங்க கொண்டு வந்த எகிப்தில் நாங்கள் வெங்காயத்தை சாப்பிட்டோம், வெள்ளைப்பூடை சாப்பிட்டோம், நாங்கள் அங்கே அப்படி இருந்தோம். அடிமைத்தனத்தின் நுகத்திலே பூட்டப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் விட்ட பெருமூச்சு கூக்குரல் பரலோகத்தை எட்டினது. அவ்வளவு கடினமாய் வாழ்ந்த ஜனங்கள், அவ்வளவு உபத்திரப்பட்ட ஜனங்கள். ஆனா இங்கே வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, கர்த்தரே நடத்தி கொண்டு வருகிறார். தேவனே அவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். அவங்க வஸ்திரங்கள் பழமையாய் போகல. 40 வருஷமும் அவங்களுடைய பாதரட்சையின் வார் கூட அவிழல. இவ்வளவு தூரம் அற்புதமாய் தேவன் அவர்களை நடத்தி கொண்டு வந்தாலும் அங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில பாருங்க, ஒரு கீழ்ப்படிதலே இல்லை. ஒரு கீழ்ப்படிதலே இல்லை. தேவனுக்கு விரோதமாக எப்பொழுதுமே அவங்க முறுமுறுத்து கொண்டே இருந்தாங்க. அதனால என்ன நடக்குது பாருங்க. என்னாகமம் 21வது அதிகாரம் 5வது வசனம். அங்க பாருங்க, அவங்க தேவன் அங்க பாருங்க முறுமுறுக்கிறாங்க. வானத்திலிருந்து மன்னாவை தேவர் தூதர்களுடைய உணவை மன்னாவை கர்த்தர் ஆண்டவர் அங்க வருஷிக்கிறார். மன்னாவை புசிக்கிறாங்க. மன்னாவை புசிச்சு தகட்டி போய் எங்களுக்கு மன்னா பத்தாது இறைச்சி வேணும்னு கேட்கிறாங்க. காடையை கர்த்தர் அனுப்புறார். அவங்க வாயில பற்கல்ல அந்த
அந்த காடை இருக்கும்போதே மூக்கு வழியாக தேவன் வர வைக்கிறார். அங்கே வாதம் வருது. ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தின் போதும் அவர் கோபம் கொள்கிறார். எப்படியெல்லாம் அவங்க கீழ்ப்படியாமையினாலே தேவ கோபத்துக்கு ஆளானாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க 40 நாட்கள் தான் அந்த கானான் தேசம் போய் சேருவதற்கு ஆகுமா. ஆனால் இவர்களுடைய முறுமுறுப்பின் நிமித்தம், இவருடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் அவர்கள் மேல் வந்த சாபம் 40 நாட்களில் அடைய வேண்டிய கானான் 40 வருஷமானது. அப்படியும் அவர்கள் போகவில்லை. 2 பேரும் மற்றவர்களுடைய சந்ததியும் தான் கானானை சுதந்திரித்தது. தேவ பிள்ளைகளே, மிகவும் எச்சரிக்கையோடு கூட இருக்க வேண்டும். என்னாகமம் 21:5 ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, பாருங்க, தேவனுக்கு விரோதமாக பேசுறாங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படி நடத்துகிறார், எவ்வளவு அற்புதங்களை செய்து தேவன் நடத்துகிறார். அவருக்கு விரோதமாக, நடத்துகிற மேய்ப்பனுக்கு விரோதமாக இன்றைக்கும் அப்படிதாங்க பேசிக்கொண்டே இருக்கிறோம். தேவனுக்கு விரோதமாக, நம்ம நடத்துகிற மேய்ப்பனுக்கு விரோதமாக ஜனங்கள் இன்றைக்கும் அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நன்றாக பாருங்கள். அவர்கள் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது. எப்படி சொல்றாங்க பாருங்க. இந்த அற்பமான உணவும் மன்னாவை கர்த்தர் கொடுக்கிறார். வானத்தின் மன்னா, மகிமையான ஒரு மன்னா, அது அவர்களுக்கு அற்பமாயிருந்ததாம். இன்றைக்கு தேவ ஜனங்களே, கர்த்தர் கொடுக்கிற மன்னா, இப்படிப்பட்ட செய்திகள் இன்றைக்கு தேவ ஜனங்களுக்கு அற்பமாயிருக்கிறது. நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொன்னால் அது நன்றாக இருக்கிறது. நீ எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள், கர்த்தர் உன்னை மன்னிப்பார் என்று சொன்னால் அது நன்றாக இருக்கிறது. நீ மாடி மேல மாடி கட்டுவ, வீடு மேல வீடு வாங்குவ, கார் மேல கார் வாங்குவ என்று சொன்னால் நன்றாயிருக்கிறது. ஆனால் அதே சமயம் மோசேயை போல அநித்தியமான பாவ சந்தோஷங்களை வெறுத்து தேவ ஜனங்களோடு பாட அனுபவத்தை தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் இன்றைக்கு வெறுப்பாய் இருக்கிறது. மன்னா எதை குறிக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? அது தேனிட்ட பணிகாரம் போல இருக்கிறதா? தாவீது சொல்லுகிறார், தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. அந்த வார்த்தை என்னை உணர்வுள்ளவனாக்குகிறது, பேதையை ஞானியாக்குகிறது. அந்த வார்த்தை எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது, அந்த வார்த்தை என் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது, என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று தாவீது சொல்லுகிறார். ஆனா நம்ம என்ன சொல்றோம் இன்னைக்கு? அந்த வார்த்தை அற்பமாய் இருக்கிறது. இது எங்களுக்கு தெரியாதா? இந்த வார்த்தை எங்களுக்கு தெரியாதா? கர்த்தர் பேசினால் அது எங்களுக்கு அற்பமாய் இருக்கிறது. கர்த்தர் பேசும்போது பயந்து சொல்றாங்க, எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், கர்த்தர் எங்களோடு கூட பேச வேண்டாம், மோசே நீ பேசு போதும். கர்த்தர் பேசினால் வெறுப்பாய் இருக்கிறது. கர்த்தர் பேசுவதை இன்றைக்கு கேட்க முடியவில்லை. கர்த்தர் பேசினால் அது அருவருப்பாய் இருக்கிறது. வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளி விடுகிறோம். சிட்சிப்பின் செய்தியா? வேண்டாம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொன்னால் வேண்டாம். நீ எவ்வளவு வேணாலும் பாவம் செய், இயேசு உன்னை மன்னிப்பா என்று சொன்னால் அது ஆசீர்வாதமான செய்தியா இருக்கிறது. உங்களை வஞ்சிக்கிறது, உங்கள் வஞ்சனைக்குள்ளாக நடத்துகிறது. உங்களை வஞ்சித்து சத்ரு நரகத்திற்கு நேராக இழுத்து போய் கொண்டிருக்கிறான். வேதம் தெளிவாய் பாவத்தை குறித்து எச்சரிக்கிறது. பாவமானது கர்ப்பம் தரித்து அது மரணத்தை பிறப்பிக்கிறது. இச்சையானது கர்ப்பம் தரிக்கிறது, அது பாவம், அது மரணம் என்று வேதம் தெளிவாய் புதிய ஏற்பாடுதான் நமக்கு சொல்லுகிறது. கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் அதற்காக கிருபையை போக்கடித்து விடக்கூடாது என்று பவுல் சொல்லுகிறார். நாம் கிருபையை போக்கடிக்கலாமா என்று பவுல் நம்மை எச்சரிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு எப்படி இருக்கிறது? அற்பமாக இருக்கிறது. பாருங்க, என்னாகமம் 21 அந்த மன்னாவை அவர்கள் அப்பமா இருக்கிறது சொன்ன உடனே என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்னாகமம் 21:6 அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினாலே இஸ்ரவேலுக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். தேவ ஜனங்களை கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அற்பமா எண்ணுவீர்கள் என்று சொன்னார். சாவு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வேதம் நமக்கு தெளிவாய் எச்சரிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஆசையாய் உட்கொள்ள வேண்டும்.
திரும்ப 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 எத்தனை முறை படித்தாலும் புதிய புதிய வெளிப்பாடுகள், புதிய புதிய ஆசீர்வாதங்கள், ஊற்றுகள் இதிலிருந்து தோண்டி எடுக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கற்றுக்கொண்டு இருக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நம்மோடு பேச அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நாம் தான் கேட்க மனதற்றவர்களாயிருக்கிறோம். நம்முடைய செவி விருத்த சேதனமாகவில்லை. செவி மந்தமடைந்து போயிருக்கிறது. நம்முடைய இருதயம் மந்தமடைந்து போயிருக்கிறது. எவ்வளவு கேட்டாலும் உணர்வில்லாத இருதயமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, மனம் திரும்புவோம். அதனால் தான் சாபம். எதனால் சாபம் நம்முடைய வாழ்க்கையிலே, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எதனால் சாபம் வருகிறது என்று நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் சாபம் வருகிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் அருவருப்பாய் நினைக்கிறோம், வெறுக்கிறோம். வெறுப்பாய் இருக்கிறதா அற்பமான உணவு. யாருக்கு வேணும் இந்த உணவு? எகிப்தில் இருக்கிற வெங்காயத்துக்கும் வெள்ளைப்புடுக்கும் ஆசை. பழைய பாவங்களை திரும்பி பார்க்கிறோம். அந்த காரியங்கள் மேல ஆசை. விடுங்க தேவ பிள்ளைகளே. வாழ்கிற ஒரு வாழ்க்கை, ஆண்டுடைய வருகை சமீபமாக இருக்கிறது. வாழ்கிற ஒரு வாழ்க்கை தேவனுக்கென்று வாழும்படி இன்றைக்கு ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். அவருக்காக வாழ கொல்லிவாய் சர்ப்பம் அவர்களை பட்சித்து போட்டது. அப்பொழுது மோசே அவர்களுக்காய் விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், 8வது வசனம் 21:8. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொல்லிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். நான் ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களை செய்து அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்று சொல்லலாமே, ஏன் ஒரு சர்ப்பத்தை செய்து அதை நீங்கள் வைத்து நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்று சொன்னீர்கள்? இந்த இடம் எனக்கு மிகவும் வேதத்திலே பிடிக்காத ஒரு இடமாக இருந்தது. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடமாக இருந்தது. சர்ப்பம் எதை குறிக்கிறது? சாத்தானுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஏசாயா 27:1-2 வாசித்து பார்த்தீங்கன்னா, பெரிதும் கொடிதுமான கோணலான சர்ப்பம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலேயே தந்திரம் உள்ளது, வஞ்சனை உள்ளது என்று சொல்லுகிறது. பாம்பின் விஷம் என்று சொல்லுகிறது. முதலின் கீழ் பாம்பின் விஷம். அப்போ அவ்வளவு ஒரு வஞ்சனையான அந்த கொடிய சர்ப்பத்தை போய் ஆண்டவரை வைத்து, ஏப்பா நீங்க எப்படி ஒரு காரியத்தை செஞ்சீங்க என்ற கேள்வி எனக்குள்ளே வந்தது. நான் தகப்பனிடத்தில் கேட்டேன், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே? அப்பொழுது ஆண்டவரை கற்றுக் கொடுத்தார் எனக்கு. அது கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து உலகத்தின் சாபம் முழுவதையும் அவர் சுமந்ததினாலே, உலகத்தின் பாவம் முழுவதையும் அவர் சுமந்ததினாலே. பாவத்தின் சாயல் யாரு? சாத்தான். சாபத்தின் சாயல் யாரு? சாத்தான். அப்போ முழுவதும் அவர் மேல் சுமத்தப்பட்டதுனாலே இப்போ பிதாவே அவரை பார்த்து முகத்தை மறைத்து கொள்ளும்படியாய் பாவத்தின் சாயலாய் மாறினார். சிலுவை சபிக்கப்பட்டது. கொல்லிவாய் சர்ப்பம் சபிக்கப்பட்டது. அந்த சபிக்கப்பட்ட தேவன் அந்த இடத்துல நமக்காய் பாவமான அந்த சாயலை பார்த்தால் மாத்திரம்தான் நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதன் நிமித்தம்தான், அதை வெளிப்படுத்துவதன் மூலமாகத்தான் இதை நிழலாக தேவன் இங்கு எழுதி வைத்தார். பாவத்தின் சாயலாக இயேசு கிறிஸ்து இப்பொழுது சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் அவரை நோக்கி பார்ப்போமோ அவர்கள் பிழைப்பார்கள். அவர்கள் மேல் இந்த சாபம் தங்காது. தேவ பிள்ளைகளே, அதனால் தான் இந்த கொல்லிவாய் சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே மோசேக்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். கல்வாரி சிலுவையிலே சபிக்கப்பட்ட அந்த சிலுவையை நோக்கி பார்த்தால் மாத்திரம்தான் நமக்கு ஆசீர்வாதம் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தேவன் அங்கு அனுமதித்தார். தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படியாமையின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே சாபம் வருகிறது. பிசாசு பயங்கரமான சாபத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறான். 1 யோவான் 5வது அதிகாரம் 16, 17, 18 வாசித்து பாருங்கள். அங்கு சொல்லப்படுகிறது, மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் என்று சொல்லி பாவத்தை அங்கு பிரித்து காட்டுகிறதான ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. 1 யோவான் 5வது அதிகாரம் 16வது வசனம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அநீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் உண்டு. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். தேவ பிள்ளைகளே,
மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு. மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவம் செய்கிறதுக்காக வேண்டுதல் செய்யலாம். நம்மை அறியாத சிறு சிறு தவறுகள், நம்மை அறியாமல் ஏதாவது யாருக்கு விரோதமாக ஒன்றை பேசிவிட்டால் அதற்கு மன்னிப்பு உண்டு. நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நமக்கு மன்னிப்பு உண்டு. ஒரு பொய் சொல்லிவிட்டால் ஒரு மன்னிப்பு உண்டு. அதே சமயம் பிறரை காயப்படுத்தும்படி, பிறருடைய வாழ்க்கையை கெடுக்கும்படி துரோகம் செய்யும் பொழுது, மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை செய்யும் பொழுது அதற்கு மன்னிப்பு கிடையாது. அதற்காக ஜெபித்தாலும் தேவன் ஜெபத்தை கேட்க மாட்டார். அவர்களுடைய மனம் திரும்புதல் மாத்திரம்தான் அவர்களை தப்பித்துக் கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். நீங்கள் தேவனால் பிறந்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை நீங்களே காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். நீங்கள் தேவனாலே பிறந்திருப்பீர்கள் என்று சொன்னால் பாவம் செய்ய மாட்டீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் பாவங்களை கழுவுகிறது, உண்மைதான். ஆகவே நீங்கள் ஒரு நாளும் கீழ்ப்படியாமின் பிள்ளையாய் இருந்து மரணத்துக்கு ஏதுவான பாவங்களை செய்து இப்படிப்பட்ட சாபங்கள் உங்கள் ஆத்துமாவை அழித்துவிடும். உங்கள் ஆத்துமாவை நரகத்திற்கு கொண்டு போய்விடும். உங்கள் ஆத்துமாவிற்கு விடுதலை கிடைக்காது. ஆகவே இந்த நாளிலே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் அழைக்கிறார். ஆகவே ஒரு நிமிடம் கண்களை நாம் தாழ்த்துவோம். தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை சாபத்திற்கு அல்ல, தேவன் ஆசீர்வாதத்திற்கு என்றே அழைத்திருக்கிறார். சாபமான முள்முடியை தேவன் நமக்காக சிலுவையிலே சூட்டி கொண்டார். தன்னுடைய தலையை அதற்காக அனுமதித்தார். ரோம பேரரசர்கள் தன்னுடைய தலையை தொட அவர் அனுமதித்தார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தலையிலே முள்முடியை அவர் சூட்டி கொண்டார். நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்காக தன்னை தானே சிலுவையிலே பாவமாக்கினார். பிலிப்பியர் 2 சொல்லப்பட்டபடி அடிமையின் ரூபம் எடுத்தார், மனுஷர் சாயலாக்கினார். மரணம் வரைக்கும் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையுள்ள ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு முன்பாக நம்மை மறைக்காத ஒரு வாழ்க்கை, அவருக்கு முன்பாக திறந்த புஸ்தகமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவரிடத்திலே ஒன்றையும் மறைக்க முடியாது. தேவ பிள்ளையே, உன் இருதயத்தை கர்த்தர் காண்கிறார். உன் இருதயத்தை கர்த்தர் காண்கிறார். நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். உன் கண்களை கர்த்தர் பார்க்கிறார். உன் சிந்தனையை தேவன் அறிந்திருக்கிறார். நீ நடக்கிற பாதை அவர் பார்க்கிறார். யாரும் பார்க்கல, ஆனா இயேசு பார்க்கிறார். உன்னோடு கூட அவர் வருகிறார். எலிசா சொல்லுகிறார், நாகமான் போய் பாவம் செய்ய போகும்பொழுது, பொருளாசை நிமித்தம் போகும்பொழுது எலிசா சொல்லுகிறார், என்னுடைய மனம் உன்னோடு கூட வரவில்லையோ? புதிய ஏற்பாட்டிலே தான் அனனியா சப்பிரால் தேவனுக்கு விரோதமாய் பொய் சொல்ல ஒருமனப்பட்ட பொழுது அவர்களுக்கு அங்கு சாவு வந்தது. புதிய ஏற்பாடிலே தான் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா? நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒரு நிமிடம் ஆண்டவரிடத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த சாபம் எனக்கு வேண்டாம், இந்த பாவம் எனக்கு வேண்டாம், உமக்கு பிரியமாய் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். கண்மலையின் வெடிப்பிற்குள்ளாய் நான் வந்து நிற்கிறேன். ஆண்டவரே, உடைய கல்வாரி காட்சியை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீரே. ஏசாயா 53:5 எங்கள் அக்கிரமங்களை நீர் ஏற்றுக்கொண்டீரே, எங்கள் மீறுதல்களின் நிமித்தம் நீர் காயப்பட்டீரே, நீர் நொறுக்கப்பட்டீரே. ஆண்டவரே, ஒரு நிமிடம் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். குமாரனை காலின் கீழ் மிதிக்கிறவர்களாய் அல்ல அப்பா, உடைய ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணுகிறவர்களால் அல்ல அப்பா, உமக்கு பயந்தவர்களாக. ஆண்டவரே, எப்படியாவதும் நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ வேண்டுமே. ஆண்டவரே, குமாரனை பிரியப்படுத்துகிறவர்களாய் வாழ, தேவனுக்கு பிரியமாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் சபையை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் சபையை பாதுகாக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கணும், பராமரிக்கிறவர்களாய் இருக்கணும், மேய்ப்பனுடைய நடத்துதலுக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படினோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் கலாத்தியர் 3:13 மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு எங்களுக்காக சிலுவையிலே சாபமானீரப்பா. எங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, எங்களுக்காக முள்முடியிலே சாபத்தை சுமந்தீர் ஐயா.
எல்லா சாபங்களையும் எங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போட்டீரே ராஜா. ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் ஆசையும் மாம்ச இச்சையும் சிலுவையில் அறைந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த உலகத்திற்கு எங்களை நாங்கள் சிலுவையிலே அறைகிறோம். ஞானஸ்தானத்திலே ஆண்டவரே, உம்மோடு கூட இந்த உலகத்தின் பாவத்திற்கு மரித்தவர்களாய் நாங்கள் அடக்கம் பண்ணப்பட்டோமே. நீதியாகிய இயேசுவுக்காய் நாங்கள் பிழைத்து எழுந்திருக்கிறவர்களாய், கிறிஸ்துவை உலகத்துக்கு சாட்சியாய் அறிவிக்கிறவர்களாய் நாங்கள் வாழ, கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாக வாழ, கிறிஸ்துவுக்கு அறிகிற அறிவின் வாசனை வீசுகிறவர்களாய் நாங்கள் வாழ ஆண்டவரே, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் எங்களை மாற்றும். ஆண்டவரே, பிள்ளை இல்லாத இந்த சாபத்தை மன்னியும். எந்த காரியம் தவறாக இருந்திருந்தாலும் மன்னியும். குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, தொழிலில் ஆசீர்வாதம் இல்லை, இன்னும் திருமணம் நடக்கலை. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சாபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னியும். ஒரு விஷயம் இவர்களை நோக்கி பாரும். குமாரனுடைய இரத்தத்தின் நிமித்தம் இவர்களை மன்னித்து கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து எங்களோடு கூட ஜெபத்திலே இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.